அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹோமியோபதி மருத்துவர் டாக்டர் புவேந்தன். இப்போ லாஸ்ட்டு 1 மந்த்தாக ஒரு 45 டேஸாக சொல்லலாம், எங்கே பார்த்தாலும் காய்ச்சல். இந்த காய்ச்சல் பேட்டர்ன் எப்படி ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்கள்ட்ட இருந்து வீட்டில் அவங்களோட தம்பி தங்கச்சி யாராவது சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வருது. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட இருந்து பேரண்ட்ஸ்க்கு வருது. இதுதான் இப்போ மோட் ஆஃப் ஸ்ப்ரெட்டு. ஸ்கூலில் முன்னாடி கொரோனாக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஸ்கூலில் பசங்களுக்கு இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா ஸ்கூல் பசங்க நின்றோம். வீட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது ரொம்ப அரிதாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஸ்கூல் போகிற குழந்தைங்கலேருந்து அவங்களுக்கு தங்கச்சிக்கோ தம்பிக்கோ ஸ்ப்ரெட் ஆகி அதுக்கப்புறம் பேரண்ட்ஸ்க்கும் கடைசி இந்த ஃபீவர் வந்துடுது. இந்த ஃபீவர் வந்து வரும்போது எப்படி இருக்குன்னா, மூக்கில் லைட்டாக வடியுது, கண்ணு ரெட் ஆகுது, சில பேருக்கு ஐ இன்ஃபெக்ஷன் ஆயிடுது, செஸ்ட் கன்ஜெக்ஷன் இருக்குது, டயர்ட்னஸ் ரொம்ப நிறையா இருக்குது. ஒரு சிலர் இதில் வந்து டோலோவோ பேராசிட்டமாலோ ஏதோ ஒன்று போட்டு உடனே ஃபீவர் விட்டுறணும். ஏன்னா அவங்க வேலைக்கு போகணும். அந்த அவசர நிலைன்றது கொரோனாக்கு முன்னாடி சரி இப்பவும் சரி எல்லாருக்கும் இருக்கிற விஷயந்தான். ஒரு மாத்திரை போட்டோம்னா என்ன ஆகுதுன்னா ஃபீவர் போயிடும், தெம்பாயிடுவாங்க. ஆனால் இந்த காஃப் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. இப்போ அண்மை காலமாக நீங்கள் எல்லோரும் கவனிச்சிங்கன்னா, ஒரு சினிமா தியேட்டரோ ஒரு ஆடிட்டோரியமோ இல்லை ஒரு செமினார் ஹாலோ மக்கள் கூடுற இடத்துல ஏதோ ஒரு ஓரமாக ஒருத்தரோ 2 பேரோ இருமுறை குரல் நீங்கள் கேட்டிருப்பீங்க. கண்டிப்பாக எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க. அதுக்கு காரணம் வந்து இந்த போஸ்ட் வைரல் ஃபீவர் ப்ராங்கைட்டிஸ். இந்த ப்ராங்கஸ் டியூப் இன்ஃபெக்ஷன் ஆகிடுது இந்த ஒரு நாள் காய்ச்சல்னால. இது பேர் போஸ்ட் வைரல் ப்ராங்கைட்டிஸ். இந்த வைரஸ்க்கு என்ன பேர் இனிமேலாம் யாரும் உங்களுக்கு வெட்ட வெளிச்சமெல்லாம் பேர்லாம் சொல்ல மாட்டாங்க. ஸோ இதுக்கு பேர் வந்து போஸ்ட் வைரல் ப்ராங்கைட்டிஸ் அப்படி தான் கண்டிஷன். இது கண்டிஷனுக்கு பேர். சரி, இதனால் என்ன ஆகும்? இது வந்து ஒரு முறை வரதுனால 2 முறை வரதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் ரெக்கரண்டாக இந்தமாரி போஸ்ட் வைரல் ப்ராங்கைட்டிஸ் வந்து நீங்கள் ஒழுங்காக சிகிச்சை எடுத்துக்கலை அப்படின்னா கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ் அப்படிக்கூடிய ஒரு கொடுமையான நுரையீரல் நோய் வந்துடும். அதனால் ஃபீவர் வரும்போதே ஹோமியோபதி டாக்டரை பார்த்து நீங்கள் ஃபீவருக்கே மெடிசன் சாப்பிட்டீங்கன்னா இந்த இருமல் போஸ்ட் வைரல் ப்ராங்கைட்டிஸ் இந்த கண்டிஷனே வரப்போகிறது இல்லை. அதுவும் இல்லாமல் அடுத்தடுத்து உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வர்றது அவாய்ட் பண்ணிக்கலாம். வர்றது வந்து மோஸ்ட்டாக இந்த யங் சைல்டு, அதாவது 2nd ஸ்டாண்டர்ட் 3rd ஸ்டாண்டர்ட் பசங்களுக்குள்ள தான் நிறையா இந்த பிரச்சனைகள் வருது. அந்த வயசுக்கு கீழே உள்ள பசங்களும் நிறைய வருது. இவங்களாம் எல்லாம் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் சாப்பிட்டா இந்த இருமல் அதிகமாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரௌன் கலர் பிஸ்கெட்டு, க்ரீம் பிஸ்கெட்டு இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்காதீங்க. சாப்பிட்டா அதிகமாகுது இருமல். ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. இந்த ஃபீவர் வருது இல்லையா, இந்த ஃபீவர் வரும்போது என்ன பிளட் டெஸ்ட் பண்ணணும்? நிறையா மருத்துவர்களுக்குமே அது வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. வைரல் ஃபீவருக்கு என்ன பிளட் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா சிஆர்பி, அதாவது சி ரியாக்டிவ் புரோட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புரதம் வந்து உடம்புல அதிகமாகும் பிளட்ல. இது வந்து சி ரியாக்டிவ் புரோட்டீன் சொல்லுவாங்க. இதை பார்த்தாச்சுனாலே உங்களுக்கு வைரல் ஃபீவர் தான் அப்படிங்கிறத ஒரு பேர் வச்சுக்கலாம். மற்றபடி இது டைஃபாய்டுக்கு அப்படின்னா வைட்டால் தனியாக இருக்குது, மலேரியாவுக்கு எம்பிபிசி தனியாக இருக்குது. சிபிசி அப்படின்னு சேர்த்து பார்த்துட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட் பிளட் கவுண்ட். இதில் வந்து பிளேட்லெட் கம்மியாச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து டெங்குவாக இருக்கலாம், இல்லை இந்த வைரல் ஃபீவராகவும் இருக்கலாம். இப்போ ரீசெண்டாக அந்த ரிப்போர்ட் நான் உங்களுக்கு இந்த இதிலே ஷேர் பண்ணுறேன். ரீசெண்டாக வந்து ஒரு குழந்தைக்கு ஃபீவர் 10 நாளாக திடீர்னு கால் வலி, டெங்குவாக இருக்குமோ அப்படின்னு சஸ்பெக்ட் பண்ணி டெஸ்ட் எடுத்தப்போ டெங்கு எல்லாமே நெகட்டிவ். ஆனால் சி ரியாக்டிவ் புரோட்டீன் மட்டும் 53 இருந்துச்சு. ஸோ சி ரியாக்டிவ் புரோட்டீன்றது நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுறதும் இல்லை, யாரும் பார்க்கறதும் இல்லை. ஸோ யாருக்காவது ஃபீவர் 2 டேஸ்க்கு மேலே இருக்குது அப்படின்னா அந்த சி ரியாக்டிவ் புரோட்டீன் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வைரல் ஃபீவர் தான் அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம். அதுமாதிரி பிளேட்லெட் கவுண்ட்டு இந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா 66,000 வந்துருச்சு. இதுவுமே நடக்குது. இப்போ வைரல் ஃபீவர்லையுமே டெங்கு இல்லை, டெங்குவில் தான் மோஸ்ட்டாக வந்து பிளேட்லெட் குறையும். பட் டெங்கு அல்லாது ஒரு வைரல் ஃபீவர்லையுமே இப்போ வர்ற ரீசெண்டாக பிளேட்லெட் குறையிற வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ஹோமியோ மெடிசன் கொடுத்தோம். 2 டேஸில் மறுநாளே வந்து பிளேட்லெட் ஏறிச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து பிளேட்லெட் நார்மல் கவுண்ட்டுக்கு வந்துருச்சு. அந்த ரிப்போர்ட்டை வந்து நான் உங்களுக்காக ஸ்லைட் பண்ணுறேன் இதில். ஸோ இந்த வீடியோ எதுக்கானது அப்படின்னா, 1 நாள் இருக்குது ஃபீவர், 2 நாள் இருக்குது சரியாயிடுச்சு, அதுக்கப்புறம் இருமல் வந்துடுச்சு அப்படின்னா நம்ம உஷாராகணும். ஏன்னா இது நாளடைவில் மிகப்பெரிய
நுரையீரலுக்கான நோய் உண்டாக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பேஸ் உண்டு பண்ணிவிடும் இது. அதனால ரொம்ப அலட்சியமாக இருக்க வேண்டாம். பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சிறியவங்களாக இருந்தாலும் சரி. அதுமாரி இந்த போஸ்ட் வைரல் பிராங்கைட்டிஸ் இருந்து காஃப் இருக்கிறவங்க பப்ளிக் பிளேஸ் போகிறத அவாய்ட் பண்ணிங்கன்னா உங்ககிட்ட இருந்து அந்த வைரஸ் மற்றவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும். நமக்கு ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியும் கண்டிப்பாக வேணும். நம்ம அடுத்து இந்த கொரோனாவுக்கு பின் இந்த வாழ்க்கைன்றது இந்த நுரையீரல் சார்பாக பிரச்சனைகள் வராமல் நம்ம பார்த்துக்கணுங்கிறது எல்லாருடைய கடமை. நன்றி, வணக்கம்.